நந்தன்புரி ரொம்ப சின்னதா ரொம்ப அழகான கிராமமா இருந்துச்சு. சந்தன் இந்த ஊர்ல வாழ்ந்துகிட்டு இருக்கிற கடின உழைப்பாளி பையனா இருந்தான். சந்தன் ஒரு டைலர் ஷாப்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். அவன் ரொம்ப புத்திசாலியா இருந்தான். இந்தாங்க சிஸ்டர், உங்களோட ட்ரெஸ் நீங்க எப்படி சொன்னீங்களோ அதே மாதிரி நான் தைச்சிருக்கேன். ரொம்ப சூப்பரா இருக்குண்ணா. உங்க கையில ஏதோ மேஜிக் இருக்கு. நீங்க இத நான் சொன்ன மாதிரியே தைச்சிருக்கீங்க. நான் நேத்து பார்த்த படத்துல அந்த நடிகை இதே மாதிரி தான் போட்டிருந்தா. தேங்க்யூ சிஸ்டர். அதுவும் இல்லாம நீங்க இதுல பாத்துருக்கிற ஜரி வேலை இருக்குல்ல, அது பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. உங்களை இனிமே டைலர் அப்படின்னு சொல்லக்கூடாது, டிசைனர் அப்படின்னு தான் சொல்லணும். என் அக்காவோட கல்யாணத்துல என்னோட ட்ரெஸ் தான் அழகா இருக்க போகுது. இந்தாங்க உங்களுடைய பணம். மறுபடியும் துணி தைக்கணும்னா இங்கேயே தைச்சுக்கோங்க. கண்டிப்பா. சந்தனோட முதலாளி அவன் செய்யற வேலையை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டு அடிக்கடி அவனுக்கு கிஃப்ட்ஸ் எல்லாம் கொடுப்பாரு. இந்தாடா செல்லம், நீ ரொம்ப நாளா பொம்மை வேணும்னு கேட்டல. ஆமா அப்பா. அப்புறம் ராஜோட அம்மா, இந்தாங்க உனக்காக ஒரு புது சாரி. ஏங்க இப்ப இதுக்கு என்ன தேவை இருந்துச்சு? அப்படியா, சரி கொடு, திரும்ப கொடுத்துடலாம். எல்லாமே நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு. ஆனா திடீர்னு நந்தன்புரியில ஒரு ரெடிமேட் ட்ரெஸ் ஷாப்பை ஓபன் பண்ணாங்க. அந்த கடையில எவ்வளவு அழகழகான ட்ரெஸ்ஸஸ் இருந்துச்சுன்னா, இப்போ சந்தனோட கடையில கஸ்டமர்ஸ் அவங்க கடைக்கு வர்றது குறைஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நாட்கள் நகர நகர சந்தன் அப்புறம் அவனுடைய முதலாளியோட கடைக்கு கஸ்டமர்ஸ் வர்றது சுத்தமா நின்னு போயிடுச்சு. இங்க பாருப்பா சந்தன், இத உன்கிட்ட சொல்றதுக்கு நான் ரொம்ப வருத்தப்படுறேன்ப்பா. நான் இந்த கடையை விற்க போறேன்ப்பா, என்ன மன்னிச்சிருப்பா. நீங்க நீங்க இதுக்கு மன்னிப்பு கேக்குறீங்க? இன்னைக்கு நான் இப்படி இருக்கேன்னா அதுக்கெல்லாம் காரணம் நீங்க தானே. நீங்க தானே இந்த தொழில எனக்கு கத்து கொடுத்தீங்க. அதனால தான் நாங்க வீட்டுல சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம். பாருப்பா சந்தன், நான் உனக்கு இந்த கடையெல்லாம் கொடுக்க முடியாது. ஆனா என்னோட வீட்டுல என் தாத்தா வச்சிருந்த ஒரு சிலை மிஷின் இருக்கு, அது வேணா நீ எடுத்துக்கிட்டு போலாம். சரி முதலாளி. சந்தன் அவனோட முதலாளி கிட்ட இருந்த பழைய தையல் மிஷினை அவனுடைய வீட்டுக்கு சந்தோஷமா எடுத்துட்டு வந்தான். இது என்னங்க? என்ன சொல்றது, மார்க்கெட்ல ரெடிமேட் ட்ரெஸ்ஸோட ஒரு கடை திறந்திருக்காங்க. அதனால முதலாளி டைலரிங் ஷாப்பை க்ளோஸ் பண்ணிட்டாரு. இப்போ எனக்கு வேலை இல்லை. அப்பா, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. நான் எல்லா வீட்டுக்கும் போய் ஏதாச்சும் தையல் வேலை இருந்துச்சுன்னா அதை நான் கேட்டுக்கிட்டு வரேன். ஆமாங்க, ராஜு சரியா தான் சொன்னான். நானும் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பிளவுஸ் தைக்கிறதுக்கு வாங்கிட்டு வரேன். இப்போ நீங்க கவலையே படாதீங்க அப்பா. நம்ம 3 பேருமே சேர்ந்தா நமக்கு நல்லது தான் நடக்கும். ராஜுவோட ஐடியா வேலை செஞ்சது. அதுக்கப்புறம் சந்தன் வீட்ல இருந்தே நிறைய வேலையை செய்ய ஆரம்பிச்சான். அது மூலமா அவனுடைய கஷ்டம் தீர்ந்து போச்சு. ராஜு, நான் சில பொருட்கள் வாங்க நகரத்துக்கு போறேன். நீ இந்த துணியெல்லாம் சேட் பானு பிரதாப்புக்கு கொடுத்துட்டு இந்த யூனிஃபார்மை இன்ஸ்பெக்டர் சாப்புக்கு கொடுத்துட்டு வந்துரு. எவ்வளோ நல்ல ஜாக்கெட்டு. இந்த மாதிரியெல்லாம் நான் எப்பதான் வாங்க போறேனோ. வீட்டில் யாருமே இல்லை. ஒரு தடவை இதை நான் போட்டு பார்க்குறேனே. உடனே ராஜு அந்த ட்ரெஸ் போட்டுட்டு கண்ணாடியில அவனை பார்த்தான். அப்போ அவன் பார்த்தான், கண்ணாடியில அந்த ஜாக்கெட் தைக்க கொடுத்த பையனை மாதிரியே இருந்தான். அடே கடவுளே, என்னோட மூஞ்சிக்கு என்னாச்சு? ஐயோ ஐயோ ஐயோ, அட என்னோட குரல் இதுக்கு மாறுது. ஐயோ, இதெல்லாம் எப்படியா நடக்குது? இந்த ஜாக்கெட்டை போடுறதுக்கு முன்னாடி நான் நல்லா தானே இருந்தேன். அதுக்கப்புறம் ராஜு பயந்து போய் அந்த ஜாக்கெட்டை கலட்டினான். அதுக்கப்புறம் ராஜு மறுபடியும் ராஜுவா மாறிட்டான். அதுக்கப்புறம் அவனுடைய குரலும் நார்மல் ஆயிடுச்சு. இப்போ நான் முதல் மாதிரியே ஆயிட்டேனே. ராஜு கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு அங்க இருந்த ஒரு துப்பட்டாவை எடுத்து போட்டான். அத அவன் போட்டதும் இப்ப அவன் ஒரு பொண்ணு மாதிரி தெரிய ஆரம்பிச்சான். அதுக்கப்புறம் அவன் கேட்டான், இந்த துப்பட்டா யாரோடது? அதுக்கப்புறம் ராஜு அந்த துப்பட்டாவை எடுத்ததும் மறுபடியும் அவன் முதல்ல இருந்த மாதிரியே ஆயிட்டான்.
அப்போ அவனுடைய பார்வை அங்கிருந்த தையல் மிஷின் மேல போச்சு. இப்ப தெரிஞ்சிருச்சு, எல்லாத்துக்கும் காரணம் இந்த தையல் மிஷின் தானா? இந்த தையல் மிஷின்ல எந்த துணி தைக்கிறாங்களோ அந்த துணியை நம்ம போட்டுக்கிட்டா அந்த துணியோட ஓனர் மாதிரியே ஆயிடுவோமா? அப்படின்னா இது மாய தையல் மிஷினு. அட அட கடவுளே, இந்த மிஷினால என்னோட வேலையை மறந்துட்டேன். நான் போய் துணியை கொடுத்துட்டு வரேன். ராஜு துணியை கொண்டு போய் கொடுக்கறதுக்காக சேட் பானுபிரசாதோட வீட்டுக்கு போனான். அப்போ அவன் அங்க பார்த்தா ஒரு வயசானவரு அந்த சேட் முன்னாடி நடுங்கிக்கிட்டே நின்னுக்கிட்டு இருந்தாரு. சேட், அந்த வீட்டை விட்டா எனக்குன்னு ஒண்ணுமே இல்ல சேட். நீங்க அதையும் எடுத்துக்கிட்டா நான் அப்புறம் என்னோட குடும்பம் எல்லாம் எங்க போய் இருக்கிறது? இதெல்லாம் நீ காசு வாங்குறதுக்கு முன்னாடி யோசிக்க வேண்டிய விஷயம். போய்கிறது, நான் நகரத்துக்கு போறதுக்கு எனக்கு டைம் ஆயிடுச்சு. இந்த சேட்டு ரொம்ப மோசமான சேட்டு போல. இந்த சேட்டுக்கு நாம ஒரு பாடம் புகட்டணும். ஆனா எப்படி? ராஜு ஒரு மரத்துக்கு பின்னாடி போய் சேட் பானுபிரசாதோட சஃபாரிய போட்டதும் அவனும் பானுபிரசாதாவே மாறிட்டான். ராஜு அந்த உருவத்துல அந்த வயசானவர் அங்கிருந்து போறத பார்த்தான். நில்லுங்க அங்கிள், கணக்கு பிள்ளை அங்கிள், அந்த அங்கிளோட வீட்டு பத்திரத்தை கொடுத்துருங்க அங்கிள். என்ன சொல்றீங்க முதலாளி? நான் என்ன சொல்றேன்னா அதை பண்ணுங்க. அப்புறம் முன்சி அங்கிள், அவங்க கிட்ட வாங்கின காசையும் திருப்பி கொடுத்துருங்க. காசோ கொடுக்கணுமா? ஆமா அங்கிள், நான் நகரத்துக்கு போறதுக்கு முன்னாடியே இதெல்லாம் நீங்க முடிக்கணும். அப்படி பண்ணா உங்களுக்கும் கூட நான் காசு கொடுக்குறேன். அதுல என்ன இருக்க போகுது? ரொம்ப சீக்கிரமாவே முடிச்சிடலாம், கவலைப்படாதீங்க. இப்பவே நான் கொடுத்துடுறேன். ஆனா இன்னைக்கு எல்லாரையும் நீங்க அங்கிள் அங்கிள்னு இதுக்கு கூப்பிடுறீங்க. எனக்கு கொஞ்சம் வயசாயிடுச்சு போய், அதனால தான் கூப்பிடுறீங்க. சரி, அது எல்லாம் எனக்கு எதுக்கு? எப்படியோ எனக்கு அதிகமாக காசு கிடைக்க போகுது. இந்தாங்க. வேலை முடிஞ்சதும் ராஜு மறுபடியும் மரத்துக்கு பின்னாடி போய் வேக வேகமா சஃபாரிய கழட்டிட்டான். அதுக்கப்புறம் அவன் மறுபடியும் ராஜுவா மாறிட்டான். அவன் அந்த துணியை எடுத்துட்டு போய் கணக்கு பிள்ளை கிட்ட கொடுத்தான். முன்ஷி அங்கிள், இந்தாங்க சேட்டோட துணி. இந்த துணியா? இந்த துணி தானே இப்போ ஷேட் நகரத்துக்கு போகும்போது போட்டுக்கிட்டே போனாங்க. மறுபடியும் இந்த துணி எப்படி இங்க வந்துச்சு? எனக்கு ஒண்ணுமே புரியவே இல்லையே. இந்த மேஜிக்க பார்த்ததும் கணக்கு பிள்ளை அவருக்கு தலை சுத்தி அங்கேயே கீழே விழுந்துட்டாரு. அதுக்கப்புறம் ராஜு அவருடைய நிலைமைய பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சான். ரொம்ப ஜாலியா இருக்கு. என்கிட்ட இன்ஸ்பெக்டர் அங்கிளோட யூனிஃபார்ம் கூட இருக்கு, அங்க போய் பார்க்கலாம். ராஜு வேக வேகமா அங்கிருந்து கிளம்புனான். ஆனா அப்போ வழியில ஒரு திருடன் ஒரு வயசானவர்கிட்ட கத்திய காட்டி பணத்தை கொடு அப்படின்னு மிரட்டிக்கிட்டு இருந்தான். ஊருக்குள்ள ரெடிமேட் துணியோட கடையை வச்சுக்கிட்டு ரொம்ப அதிகமா சம்பாதிக்கிற, வச்சிருப்பல அந்த பணத்தையெல்லாம் எடு, இல்லனா நான் இங்கேயே உன்னை கொன்னுருவேன். அட, இவரால தான் அப்பாவோட வேலையெல்லாம் போச்சான். விட்டுறலாம், அவங்க கிட்ட எல்லா காசையும் எடுத்துக்கிட்டோம் அப்படி நினைச்சுக்கிட்டு ராஜு அங்கிருந்து கிளம்ப பார்த்தான். ஆனா அப்போ அவனுக்கு அவங்க அப்பா சொன்னது ஞாபகத்துக்கு வந்துச்சு. ராஜு, யாராச்சும் நமக்கு கெட்டது பண்ணாலும் கூட அவங்க பண்ணாங்கன்னு நாமளும் அதே மாதிரி பண்ணா அவங்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்? ஒருத்தர் எப்படியே இருக்கட்டும், நாம எப்பவுமே நல்லவங்களா தான் இருக்கணும். அப்பா சரியா தான் சொல்லியிருக்காங்க. ஆனா இவங்களுக்கு நான் எப்படி உதவி பண்ணுவேன்? அப்போ அவனுடைய பார்வை அவன் கையில இருந்த யூனிஃபார்ம் மேல போச்சு. அப்போ ராஜுவுக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. ராஜு ஒரு மரத்துக்கு பின்னாடி போய் அந்த போலீஸ்காரரோட ட்ரெஸ்ஸ போட்டான். அப்போ அவனுடைய உருவம் இன்ஸ்பெக்டர் அங்கிளா மாறுச்சு. ரவுடி அங்கிள், இப்பவே அவங்கள விட்டுட்டு நீங்க போயிடுங்க, இல்லனா உங்களுக்கு தான் ஆபத்து. ராஜுவோட வாயில இருந்து அங்கிள் அப்படிங்கிற வார்த்தையை கேட்டு திருடனுங்க 2 பேரும் ஒருத்தங்க பாத்துக்கிட்டாங்க. அப்போ ராஜுவுக்கு அவன் செஞ்ச தப்பு ஞாபகத்துக்கு வந்துச்சு. உடனே அவன் கன்னை எடுத்து மேல ஷூட் பண்ணான். இத பார்த்ததும் திருடனுங்க 2 பேர் பயந்து போய் அங்கிருந்து போயிட்டானுங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி இன்ஸ்பெக்டர். இது என்னோட கடமை தானே.
உங்களுக்கு ஏதாச்சும் உதவி வேணும்னா கேளுங்க. அந்த ஆள் அப்படி சொன்னதை கேட்டதும் ராஜுவுக்கு இன்னொரு ஐடியா தோணுச்சு. சந்தன் ஒருத்தர் இருக்காங்க, அவங்கள நீங்க வேலைக்கு சேர்த்துக்கோங்க. அவங்க நல்லா உழைப்பாங்க. அவ்வளோதானா? சரிப்பா, இதெல்லாம் பெரிய உதவியே இல்லை. நான் வேலைக்கு வச்சுக்கிறேன். வாங்க, வந்து இனிப்பு சாப்பிடுங்க. என்னாச்சுங்க? தெரியாதா? நம்மளோட மார்க்கெட்ல அந்த ரெடிமேட் துணிக்கடை இருக்கு இல்லையா, அதோட ஓனரு என்ன வர சொன்னாங்க. அவங்களுக்கு என்னோட வேலை எவ்வளவு பிடிச்சு போச்சுன்னா அவங்க எனக்கு நான் வாங்கின சம்பளத்தோட 5 மடங்கு சம்பளம் கொடுக்கறதா சொல்லிருக்காங்க. இது ரொம்ப நல்ல விஷயம். ஆனா இந்த அதிசயம் எப்படி நடந்துச்சு? அதான் தெரியல, இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியல. அது உண்மையிலே மேஜிக் தான். ஆனா அந்த மேஜிக் எது மூலமா நடந்துச்சோ அது ராஜுவுக்கு மட்டும்தான் தெரியும்.